ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவிஸ் டேஸ்டி சமையல். இன்றைக்கி வந்து தூதுவளை ரசம் எப்படி செய்யுங்கிறது பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்டி வைஸும் சூப்பராக இருக்கும். சாதாரண ரசத்தை விட இந்த ரசம் வந்து சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. சளி, இரும்பல், காய்ச்சல் இதுக்கெல்லாம் வந்து இந்த தூதுவளை ரசம் வந்து ரொம்ப நல்லது. வாங்க இது எப்படி செய்யுங்கிறது பார்க்கலாம். இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு தூதுவளை இலையை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். முன்னாடி முள் இருக்கும், இதுக்கு பின்புறமும் முள் இருக்கும். ஸோ இதை வந்து சிசரில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கத்தியில் கூட எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அந்த முள்ளை எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுங்க, ஈஸி தான். இதில் தூதுவளை கீரையாக இருந்துச்சுன்னா நம்ம விரலாலேயே நம்ம எடுத்துடலாம். சிசர் வச்சு அது அழகாக அந்த முள்ளை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இது கையிலேயே எடுக்கும்போது நல்லா ஈஸியாக தான் வருது. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு கை அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதையும் அரைக்க போகிறோம். ஸோ மிளகு, சீரகம், பூண்டு, தூதுவளை இலை இது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஹாட் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து புளி ஒரு எலுமிச்சையில் பாதி அளவு எடுத்திருக்கேன். 2 தக்காளி இதை 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அதுதான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். இதுக்கு பருப்பு தண்ணி இந்த மாதிரியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நெய்யில் தாளிக்கும் போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் தூதுவளை ரசங்கிறனால தூதுவளையோட மருத்துவத்தன்மை வந்து இன்னும் அதிகமாகும். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரியட்டும். ஒரு 3 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் பச்சை மிளகா 1, கருவேப்பிலை தழை தாராளமாக சேர்த்திக்கலாம். இது எல்லாம் நல்லா வதக்க விடலாம். இதில் பச்சை மிளகா சேர்க்கறனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேவைன்னா நீங்கள் வரமிளகாயும் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கியதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தூதுவளை, மிளகு, சீரக, பூண்டு அதையும் சேர்த்திக்கலாம். இதை நல்லா நெய்யிலேயே நல்லா வதக்கி விடலாம். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த தக்காளி புளி கரைசலை இது கூட சேர்த்திக்கலாம். மிக்ஸி ஜாரில் இருக்கிற தண்ணியும் அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு தான் நான் சேர்க்குறேன். கல்லுப்பு சேர்த்திக்கலாம். தூதுவளையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு. இது வந்து மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுது. ஐசைட்டுக்கு ரொம்ப நல்லது. கேன்சர் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரசம் சூப்பாக வச்சு சாப்பிடும் பொழுது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். மிதமான சூட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருக்கோம். அதை ஹை ஃப்ளேமுக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடாக கொஞ்சம் நுரைச்சி வருது, கொதி வந்துகிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இதுக்கு தேவையான கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ரசம்னாலே நம்ம மல்லியில் கட்டாயமாக சேர்க்கணும். அப்போ தான் நல்லா சூப்பராக மணமாக இருக்கும். கருவேப்பிலை தழையும் சிறிது சேர்த்திக்கலாம். பாருங்கள், ஒரு சைடாக நல்லா கொதிச்சு வருது. இதில் பாதி அளவுக்கு கொதிச்சு வந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா நுர வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஆஃப் பண்ணிடணும். பாதி வந்தது உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரசம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.